ஹலோ குட்டீஸ், ஒரு சின்ன குருவி கோலம் பாருங்கள். 6 புள்ளி 2 வரிசை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 4, அதுக்கப்புறம் 2 எல்லாம் நேர் புள்ளி தான். ரொம்ப ஈஸியான கோலம் தான். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். 6 புள்ளி 2 வரிசை வச்சுட்டேன். 4, 2 இதே மாதிரி அந்த பக்கமும். இப்போது இந்த 4 புள்ளி நடுமையத்தில் இருக்குல்ல, அதை முதல்ல ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு இடையில் ஒரு புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிட்டோம். இப்போது அடுத்தது இங்கேருந்து ஆரம்பித்து நேராக வந்து இந்த புள்ளியையும் சுற்றிக்கிட்டு இந்த புள்ளியையும் சுற்றிக்கிட்டு நேராக இங்கே போகணும். அதே மாதிரி இங்கேருந்து நம்ம இந்த ரவுண்ட் பண்ணணும்ல, அந்த இடத்துல புள்ளியிலேருந்து ஆரம்பித்து இந்த 2 புள்ளியையும் சுற்றிக்கிட்டு இதோடு போய் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கம் இப்போ இந்த 2 புள்ளியை வந்து சுற்றணும். சுற்றி இதோட வந்து சேர்த்துடணும். அவ்வளோதான், ஒரு ஸ்டெப்பு முடிஞ்சுது. இப்போது அடுத்தது ஒரு குருவி ஒன்று போடுவோமா? இந்த 2 புள்ளி இருக்குல்ல, இந்த 2 புள்ளிக்கு மேலே இப்படி ஒரு வளைவு, இந்த 2 புள்ளிக்கு மேலே, அதே மாதிரி இந்த 2 புள்ளிக்கு மேலே நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி வளைவு முதல்ல போட்டுக்கிறோம். இப்போது இப்படி வச்சு இதோட ஜாயின் பண்ண வேண்டியது. அதே மாதிரி இப்படி கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ண வேண்டியது. இந்த கண்ணுக்கு நம்ம ஒரு கருப்பில் ஒரு ரவுண்ட் பண்ணிவிடுவோம். இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் இருக்குது. இப்போ இந்த 2 புள்ளி இருக்குல்ல, இதுக்கு கீழே ஒரு கோடு, இந்த 2 புள்ளி இதுக்கு கீழ் வழியாக வந்து இப்படி எல்லா புள்ளிக்கும் கீழே இந்த கோடு வரணும். ஆரம்பித்த இடத்துல கொண்டு வந்து முடிச்சிடுறோம். அவ்வளோதான், கோலமே அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இது பாருங்கள், இதை தான் போட்டிருக்கேன். இந்த இடத்துல எல்லாம் கலர் பண்ணியிருக்கேன். நடுமையத்துலேயும் ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கேன். போட்டு பாருங்கள். லைக் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.